அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துலட்சுமி ரவிராஜன் பேசுகிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறோம். சமைச்சு முடித்த உடனே என்னென்ன செய்யணும்னு நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அது வந்து குடும்பத்துக்கு வந்து நல்ல செல்வ வளத்தை கொடுக்கும், வறுமையை நீக்கும், தரித்திரம் வராமல் காப்பாற்றும். அதாவது சமைச்சு முடித்து நம்ம சாப்பிட்டு முடித்த உடனே சாப்பாடு இருக்கும், அதை மறந்தும் தண்ணி ஊற்றாமல் வச்சிடக்கூடாது. அது நொந்து போச்சுன்னா குடும்பம் நல்லா இருக்காது. அடுத்து அடுப்பில் சமைச்சிட்டு வெறும் சட்டியை வைக்கக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இப்போ தாளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே தாளிச்ச சட்டியை தூக்கி வெறும் சட்டியை கீழே வச்சிடணும். அதே மாதிரி தோசை சுடுறீங்களா, அந்த சட்டியும் தூக்கி கீழே வச்சிடணும். அது மாதிரி இட்லி ஊற்றி சமைச்சு முடிச்சிடுறீங்களா, அந்த தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு பாத்திரத்தை கீழே வச்சிடணும். அடுப்பு மேலே வெறும் பாத்திரம் இருக்கக்கூடாது. ஒன்று பால் வைக்கலாம், இல்லை ஏதாவது குழம்பு இருந்தால் வைக்கலாம். நம்ம முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வெறும் பாத்திரம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டீங்கன்னா வீடு நல்ல செல்வ வளத்தோடு நல்லா குதூகலமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.